அக்கா இங்க வாத்தியார் வீடு எங்க இருக்கு? வாத்தியார் இல்லப்பா, அவரு வாத்தியார் இல்லையா? யோ, வாத்தியார் வீட்ல இல்ல, ஸ்கூல் போயிருக்காரு. அங்க ஏங்கா போனாரு? கிளாஸ் எடுக்கதான். அவங்க வீட்ல கிளாஸ் இல்லையா? பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்க போயிருக்காரு. அவங்க பிள்ளைங்களுக்கு படிக்க தெரியாதா? டேய், நீ எதுக்கு வாத்தியார பார்க்க போற? வாத்தியார பார்க்க போலக்கா, வாத்தியார் வீட்டு பக்கத்துல வாழைத்தோப்பு இருக்குல்ல, அங்க வாழைக்காய் வெட்ட போறேன். ஏண்டா வாழைத்தோப்பு எங்க இருக்குன்னு முன்னாடியே கேட்க வேண்டியதானே? சாரிங்க, வாழைத்தோப்பு எங்க இருக்கு? வாத்தியார் வீட்டுக்கு பக்கத்துல தான்டா போடா. சரிங்க. இவ்வளவு நேரம் வெங்காயத்துல விதை இருக்கான்னு உரிச்சு பார்த்துட்டு இருக்கான்.